ஆம்ப்ளிஃபையரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். யூஎஸ்பி போர்டு போட்டிருக்கேன், கண்ட்ரோலர் 2 எல்லாமே. இது ஃப்ரண்ட் வால்யூம் கண்ட்ரோல். இது 5 ஆம்ப் ட்ரான்ஸ்ஃபார்மர் உட்கார வச்சுருக்கேன். அது இல்லாமல் கெப்பாசிட்டர், ரெக்டிஃபையர், பவர் சப்ளை சிஸ்டம் இங்கே வச்சுருக்கேன். கேஎம்எஸ் அண்ணன் வந்து பிடி போர்டு. இது ஃபேனு போட்டிருக்கேன். ஃபேனு போட்டு ஸ்பீக்கர் சாக்கெட் ஒன்று போட்டிருக்கேன். மோனோ ஆம்ப்ளிஃபையர் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறனால ஒரு சாக்கெட் மட்டும் போட்டிருக்கேன். யூஎஸ்பி போர்டுக்கு லைன் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். அதை கட் பண்ணி அப்புறமேட்டு போட்டுக்கலாம். இது லெஃப்ட் ரைட் அவுட்டு கிரவுண்டு. இது 5 வோல்ட்டு கிரவுண்டு. அடுத்தபடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் பேக் லுக்கு இதாக வச்சுருக்கேன். ஃபியூஸ் இன்னும் போடல. இது மட்டும் எல்லா போர்டும் நிற்க வச்சு எல்லா போர்டையும் உட்கார வச்சு ட்ரில் மட்டும் போட்டுட்டு வீடியோ ஆரம்பிச்சிடலாம்.